Hello guys, welcome to my channel. My channel name is WHATNEXT. மறக்காம subscribe பண்ணுவீங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, அந்த பெல் சிம்பிளை ஆட்ட மறந்துடாதீங்க. அதை ஆட்டினாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த பெல் சிம்பிளை ஆட்டும் போது பக்கத்துலேயே பாருங்க ஆல் பட்டன் இருக்கும், அதை தட்டுங்க மறக்காம. ஓகே, அப்போதான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு டக்குன்னு வந்து போகும். இதுக்குள்ள வீடியோ வந்து என்னன்னா மேலே டைட்டில் பார்த்துருப்பீங்க, எஸ் நம்ம GoPro MAX வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அன்பாக்சிங் உங்களுக்கு வந்து நான் கிளியராக காமிக்கிறேன். அண்ட் தென் ப்ரைஸும் நான் டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, என்னென்ன ப்ரைஸ் வாங்க வீடியோ போகலாம். லெட்ஸ் கோ கைஸ். தோத்தாலும் ஜெயிச்சாலும் ஓகே, இந்த ப்ராடக்ட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னா GoPro MAX, அதாவது 360 டிகிரிஸ். அதுக்குள்ள ஜாமான் என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து இயர் கிரைன், அதாவது எக்ஸ்டர்னல் போல். இது வந்து நம்ம வச்சு பிடிச்சோம்னா 360 டிகிரிஸ் வந்து நம்ம வீடியோ எடுக்கலாம். இது என்னன்னா வந்து ஸ்பாட் கிட்ஸ். இப்போ நம்ம வந்து ஜாகிங் போகிறோம், நம்ம வந்து சைக்கிளிங் போகிறோம். ஓகே, இல்லைன்னா வந்து இப்போ வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க ஸ்கேட்டிங் ஏதாச்சும் போகிறோம்னு வச்சுங்களேன், அந்த பேக் மாதிரி வந்து நம்ம மாட்டிக்கலாம். ஓகே, அதான் அந்த பேக்கு. அப்புறம் அதோட போக்கு சைக்கிளில் மாட்டுறது. ஓகே, வீடியோ எடுக்கிறதுக்கு அது ஒரு இது. பேட்ரி வித் சார்ஜர். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு மெமரி கார்டு. அடுத்த ப்ராஜெக்ட், அதாவது அடுத்த சாதனை நம்ம பண்ணியிருக்கோம் GoPro MAX. ஓகே, நல்லா பாருங்க. சேல் கோட் ஒன்று பிரிக்கல, உங்கள்ட்ட நம்ம அன்பாக்ஸ் பண்ணணும்னு நான் எடுத்து வந்திருக்கேன். நம்ம வெயிட் பண்ண மூமெண்ட். இந்த மாதிரி ஜாமான் வந்து முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு டைரெக்டாக அந்த ஷாப்பில் வாங்குங்க. ஓகே, நம்ம போயிட்டு வேறு ஷாப்பில் வாங்குறத பற்றி பிரச்சனை இல்லை. பட் குவாலிட்டி வைஸ் அண்ட் வாரண்ட்டி வந்து நம்மளுக்கு 100% கிடைக்க முடியாது. அதே வந்து அந்த டைரெக்டாக மேபி இந்த GoPro அந்த ஃபேக்ட்ரியில் அந்த ஷாப் டைரெக்ட் செல்லர் மெயின் ஷாப் அவங்கள்ட்ட போய் டீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாரண்ட்டி தென் உங்களுக்கு இன்ஃபோ கொடுப்பாங்க. ஓகே, ஏதோ ஒரு வந்து ப்ராடக்ட் எது போகணும்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து மாற்றி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஆனால் உங்கள் பில்லு வச்சுதான் இருக்கீங்க. ஓகே, ட்ரூத் மூமெண்ட் GoPro MAX. ஓகே, பாருங்களேன், அந்த பேக்கிங் பாருங்கள், இவ்வளோ கம்பேக்காக அழகாக பண்ணியிருக்காங்க. ஓகே, அது பாருங்கள், ஒரு கண்ணாடி பாக்ஸ் வச்சு அது பேப்பர் மாதிரி செஞ்சு. ஓகே, இதான் GoPro MAX. ஓகே, GoPro MAX, இதான் GoPro MAX. ஓகே, என்ன இருக்குது பார்ப்போம். இதில் ஒரு பாக்ஸ் இருக்குது பாருங்கள். ஓகே, as usual நம்மளுக்குள்ள இன்ட்ராக்ஷன் புக்கு. ஓகே, உங்களோட இன்ஃபோ. இது வந்து அண்டர் வாட்டர் பேக்கிங்கிறது, இது வாட்டர் ப்ரூஃப் இல்லை. ஓகே, தண்ணியில் கீழே போட்டு இது பண்ணிடாதீங்க. ஸோ முன்னுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க காட்டில். ஸோ ஒரு வந்து சேஃப்டிக்கு வந்து பேக்கு. பேக்கில் ரொம்ப விஷயமாக இருக்குது. ஓகே, இந்த பேக்கில் என்ன இருக்கும்? as usual பேட்ரி, USB port chargers, lens. இதெல்லாம் வந்து lens protection இதுக்காக. இது ஒன்று. ஏன் GoPro MAX சொல்லுவாங்கன்னா இங்கே ஒரு கேமரா இருக்குது, இங்கே ஒரு கேமரா இருக்குது. ஓகே, அதுதான் GoPro MAX. அந்த ஸ்டிக் என்ன சொல்லுவாங்க, அந்த GoPro வைக்கிறதுக்கு வந்து அந்த கிளிப்பு 3M ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க வந்து பாருங்க. ஓகே, அப்புறம் வேறு ஒன்றுமே இல்லை. ஓகே, இப்போ வந்து நம்ம GoPro. ஓகே, ரொம்ப பெட்டராக கிடையாது. ஓகே வைஸ். ஓகே, ஸ்க்ரூ ஒன்று. GoPro நம்ம எடுத்தாச்சு. GoPro MAX, இதுதான் GoPro MAX. ஓகே, GoPro பேட்டரி போட்டாச்சு. இப்போ நம்ம இதுக்கும் அன்றைக்கி நம்ம GoPro வந்து இந்த Quik ஒரு ஆப்ஸ் நம்ம டவுன்லோட் பண்ணல, அது இதுவும் நம்ம லிங்க் பண்ணணும். ஓகே, ஆனால் இது வந்து பேட்டரி அட்லீஸ்ட் 20% இருக்கணும்.
ஸோ நம்ம ஒரு 10 நிமிஷம் சார்ஜ் பண்ணுவோம். ஸோ சார்ஜ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி இது பண்ணேன்னு. ஓகே, சார்ஜர் போட்டோம். ஓகே, அப்புறம் மெமரி கார்டு. ஓகே, மெமரி கார்டு வந்து நம்ம சொன்ன மாதிரி தான் 128 GB, ஸ்பீட் வந்து 170 அண்ட் MB வந்து 90. ஓகே ஓகே, ஏன்னா மெமரி கார்டு வந்து ரொம்ப முக்கியம் GoProக்கு. ஓகே, அதனால் வந்து கொஞ்சம் விலை கூட கொஞ்சம் ஒரிஜினல் குவாலிட்டி வருவாங்க. ஓகே, அண்ட் தென் இது வந்து ஸ்பாட் ஸ்டிக். ஓகே, ஸ்டிக் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும். ரப்பரும் பாருங்கள். அப்புறம் கீழே வந்து நம்மளுக்கு ஒரு வாட்டர் கொடுத்துருக்காங்க, கீழே வந்து நம்ம ஹூக் பண்ணுறதுக்கு. ஆனால் எல்லாமே வந்து GoPro. நான் வந்து போயிட்டு மற்ற கடையில் வாங்க பற்றி பேசுகிறேன். பட் குவாலிட்டி வைஸ் அண்ட் வாரண்ட்டி வைஸ் வந்து எனக்கு கொஞ்சம் பயமாச்சு. நம்ம லைஃப் லாங் பார்க்க போகிறோம். ஸோ ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி. ஓகே, ஸோ ஏன்னா இது நம்ம தான் பாய்க்க போகிறோம். நம்ம பாய்க்கிறது மூலம் தான் அது எவ்வளோ வரைக்கும் லைஃப் லாங் இருக்குது போகிறது தெரியல. ஓகே, ஸோ அந்த மெமரி கார்டில் பாருங்கள், ஈவன் நாட் மெமரி கார்டு, ஸ்மால் மெமரி கார்டு, அந்த சொல்லுவாங்க சாண்டிஸ் கொஞ்சம் பெருசாக. இப்போ ரீடர் வந்து சம்டைம் வந்து படிக்க முடியலன்னா இதில் நம்ம சேவ் பண்ணிக்கலாம். ஓகே, இதுலேயே நம்ம சேவ் பண்ணிக்கலாம் கார்டு போட்டு. ஓகே ஓகே கைஸ், தட்ஸ் ஆல் இன்னைக்கு உள்ள வீடியோ. ஓகே, அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்ப்போம். மறக்காமல் என்னோடய வீடியோ சேனலுக்கு மறக்காமல் என் சேனலுக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொன்று, அந்த பெல் சிம்பிளை ஆட்ட மறந்துடாதீங்க. அதை ஆட்டினா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனு டிங் வந்து சேரும். ஓகே, அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிள் ஆடினோடனே அது பக்கத்துலேயே அந்த பெல் கிளிக் பண்ணோன்னு பாருங்கள், ஆன் போட்டுருக்கும். அந்த ஆல் தட்டினா தான் உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷன் வீடியோவும் உங்களுக்கு வரும். ஓகே, கீப் ஆன் சப்போர்ட் கைஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட், சப்ஸ்கிரைப். ஓகே, அது நீங்கள் வந்து சப்போர்ட் கொடுத்தா தான் நான் அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து ப்ராப்பராக பர்ஃபெக்டாக நான் கொடுக்க முடியும். ஓகே, தவறான கமெண்ட் கூட பிரச்சனை இல்லை. கேட்டால் வந்து என்னோடய ஸ்பீச்சோ என்னோட வந்து பேசுகிற விதமோ என்னோடய எடிட்டிங் வச்ச ப்ராப்ளமாகும் அந்த கீழே கமெண்ட் கொடுங்க, நாம் வந்து திருத்திக்கணும். ஓகே, நாம் வந்து என்ன சொல்லுவாங்க, லேர்ன் ஃப்ரம் மிஸ்டேக், அதாவது தவறு செய்கிறதுலேருந்து நம்ம வந்து திருத்திக்குவோன்னு. ஓகே, அடுத்தடுத்த வீடியோவுக்கு நம்ம போகிறப்ப ஆனால் நான் ரொம்ப ஓகே பாய்க்கிறேன் எனக்கு தெரியுது, அதை நான் குறைச்சிக்க பார்க்குறேன். ஓகே, பாருங்கள் அப்பயே அந்த ஓகே வருது. என்ன செய்யுது, அந்த ஓகே என்ன ஒட்டிக்கிற மாதிரி இருக்குது. ஓகே ஓகே, நம்ம வந்து அப்பயே அந்த ஓகே வந்து எனக்கு போக மாட்டேங்குது. ஓகே ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோவில் மேபி அடுத்த வீடியோ வந்து நம்ம சமைக்கிறது போகலான்னு இருக்கு. என்ன சொல்கிறீங்க நீங்கள்? கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நினைக்கிறேன் இந்த கேமராவில் வந்து உங்களுக்கு நான் வீடியோ ஷூட் பண்ணி நான் போகிறது வந்து உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து சோனி ZV-10. ஓகே, நம்ம ஏற்கனவே வீடியோ செஞ்சு போட்டிருக்கோம். அந்த கேமரா ஷூட் பண்ணுறேன். ஆடியோவும் உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஃபோனில் தான் நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஓகே, அடுத்த வீடியோ வந்து பார்ப்போம்.
யோ என்னையா குறை குறைன்னு கேட்குது, எதையாவது கொண்டாந்து கையில் கொடுத்து விட்டுறீங்க உங்கள் வாட்டில்.